ஆனால் மற்ற தலைவர்கள் எல்லாரும் வந்து நேரடியாக வந்து களத்துக்கே போகிற செய்தியில் நம்மளால் பார்க்க முடியல. இன்றைக்கி சீமான் அவர்கள் மட்டும் இன்றைக்கி நேரடியாக பாதிக்கப்பட்ட பகுதிக்கே போகிறாங்க அப்படின்றாங்க. ஒரு ஓய்வு எடுக்கலாம், உடல்நலத்தையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிகளுடைய கருத்துக்கள் இருக்குது. நான் ஒன்றும் தலைவன் இல்லையே. நான் மக்களில் ஒருத்தன். அது மக்கள் துயர் வரும்போது அவங்க கூட நிற்க வேண்டியது என்னுடைய பிறவி கடமை. அது இதில் அடுத்தவங்க செய்கிறாங்க, செய்யலை, அது பிரச்சனை இல்லை. போன முறை 2015 40 நாள் களத்திலேயே நின்னேன். மற்றவங்களுக்காக, மற்றவங்க பாராட்டுக்காக, மற்றவங்க சொல்லணுங்கிறதுக்காக வேலை செய்யலையே தம்பி. மனச்சான்றுக்கு தான் வேலை செய்ய முடியும். இது என் வேலை, நான் செய்கிறேன். அதில் என் பிள்ளைகள்லாம் என் கூட இருந்து உழைக்கிறாங்க. அவ்வளோதான். இல்லை யாராவது ஒரு 10 பேருக்கு கொடுத்துட்டு தொடங்கி வச்சுட்டு போயிடலாம். இருந்தாலும் இன்னைக்கு 3000 பேருக்கும் நின்று கொடுக்குறாரு. அவருடைய உடல்நலத்தையும் பார்க்கணும்னு இன்னைக்கு தம்பிகள்லாம் வந்து சொல்கிறாங்கல்ல. நீ கொடுக்குற பொருளை வாங்க நாங்கள் வரல, உன்னை ஒரு தடவை நேரில் பார்க்கணுன்னு வந்தோன்னு சொல்கிற அம்மா அக்கா தங்கச்சிகிட்ட என்ன பேசுவீங்க சொல்லுங்கள். நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற பொருள் எங்களுக்கு முக்கியம் இல்லை. ஒரு தடவை உன்னை நேரில் பார்த்தணுன்னு தோணுச்சு வந்தோன்னு சொல்கிறவங்க கிட்ட என்ன பண்ணுவீங்க? இல்லை, கிட்டத்தட்ட 1 வார காலமாகவே களத்தில் இருந்து இன்றைக்கி போட்டில் போய் இப்போ பணி செஞ்சுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் உங்களுடைய உடல் சோர்வு தெரியுது. சோர்வு இதெல்லாம் ஒரு சோர்வா? தேர்தல் நேரத்தில் நான் உழைச்சதை விடவா இது இப்போ உழைக்கினேன்? அவ்வளோ வெயிலில் நின்று அப்படி சட்டையாக உரியும், இப்படி கையெல்லாம் எரியும், முகங்கள் சோப்பட்டு முகங்கள் முடியாது, அப்படி காந்தோம், அப்படி பிஞ்சு போய் விடலாம். அப்போவே அவ்வளவு கஷ்டப்பட்டேன். அப்போ அதை விட இதெல்லாம் கஷ்டம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது அரசாங்கம் வெள்ள நிவாரண பணிகளில் தமிழக அரசு நல்லா செயல்பட்டு இருக்கிறதா ஒன்றிய ஆய்வுக்குழு தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க? மக்களை மீட்கிறதுல தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டுருக்குன்னு சொல்லுங்க. அண்ணன் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? 2015 போல பேரிடராக ஒன்றும் உயிர் சேதம் வரல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அதில் வந்து அவங்க செம்பரம்பாக்கம் ஏரியை அம்மா அவங்க நள்ளிரவில் மக்கள் உறங்க போன நேரத்தில் ஒரு விழிப்புணர்வு நேரத்தில் திறந்து விட்டதில் ஒரு பெரிய இடர் வந்துடுச்சு. அது மாதிரி இதில் இல்லை. எல்லாம் முன்னெச்சரிக்கையாக நம்ம மக்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாங்க. அதுதானே ஒழிய சரி பேரிடரில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். ஆனால் தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அது இன்னும் பாராட்டலாம். நிவாரணத்துக்கு இவ்வளவு தொகை தேவைப்படுது மக்களுக்கு, இழப்பீடு கொடுத்து அதை சரி பண்ணுறதுக்குன்னு கேட்குதில்ல, அதை கொடுத்துருச்சுன்னா உங்களை மாற அவங்க சொல்கிறது சரின்னு பார்க்கலாம். வெறும் வார்த்தையில் பேசி என்ன பயன் இருக்குது சொல்லுங்கள். அரசு வெள்ள பாதிப்புகள் அந்த அதிர்வு நீங்கிறதுக்குள்ள கீழ்ப்பாக்கம் ஒரு மருத்துவமனையில் இறந்த குழந்தையோட உடலை வந்து ஒரு அட்டைப்பட்டியில் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இது வந்து தமிழகத்தோட மருத்துவ கட்டமைப்பு கேள்விக்குள்ளாக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஏன் அண்ணன்ட்ட கேட்குற? எங்கள் அண்ணன் மாசுக்கிட்ட கேளு. தம்பி, இந்தியா முழுமைக்குமே நம்மகிட்ட வந்து அரசு மருத்துவ கட்டமைப்புங்கிறது ரொம்ப சுமார். மருத்துவர்கள், தரமான மருத்துவர்கள் இருக்காங்க, நமக்கு எல்லாம் இது இருக்குது. இந்த கட்டமைப்பை செழுமைப்படுத்தி சிறப்பாக கொண்டு வர்றதுக்கான நோக்கம் இல்லாதனால தான் ஒரு மருத்துவத்துக்கு போன ஒரு பிள்ளை பச்சை குழந்தையோட கையை துண்டிக்க வேண்டிய சூழல் வந்தது. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி தான், இந்த தான் தரமாக இருக்குது. இப்போ நீங்கள் அரசு சார்ந்தவர்கள், அரசு ஆளுகிறவர்கள், இவர்களெல்லாம் வந்து காவேரி, அப்பலோ, எம்ஜி ராமச்சந்திரா இந்த மருத்துவமனைகளை, தனியார் மருத்துவமனைகளே தேடி போகிறது காரணம் என்ன? இப்போ அரசு மருத்துவமனை தரம் இல்லைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க தானே. இப்போ அதை பேசி பயன் என்ன? ஆனால் இன்னைக்கு அமைச்சர்கள் போகக்கூடிய இடங்களில் மக்கள் வந்து கேள்வி கேட்டு துரத்தடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் ஒரு தன்னம்பிக்கையோட 100% நாங்கள் பணிகளை சீரும் சிறப்பாக செஞ்சதுக்கு எந்த நம்பிக்கையில் சொல்கிறாங்க? பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதில் இருக்க நியாயம் உங்களுக்கு புரியும். அதை அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதை தங்க மேலே குறையில்லைன்னு நிரூபிக்க நினைப்பாங்க. இது ரெண்டும் நடக்கிறது தானே. ஆமாம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், சரி எங்கள் மேலே தவறு இருக்குது அப்படின்னு எந்த அதிகாரம் ஒத்துக்கிறோம்? இதனால் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சிறிதளவு கூட இல்லாமல் ஆளாளுக்கு ஒரு சர்ச்சைக்குரிய பதில்களை சொல்கிறாங்க மூத்த நிர்வாகிகளும் அமைச்சர்களும். அது 6000 ரூபா அறிவிச்சாச்சுல, அப்புறம் என்ன? அதை வச்சு முடிச்சிட வேண்டியது தானே. 6000 ரூபா கொடுத்து சரி பண்ணுவாங்க. அந்த தைரியத்தில் தானே, அந்த துணிவில் தானே அவங்க விளம்பரம் பண்ணுறாங்க. இல்லை 6000 ரூபாய் நிவாரணம் கொடுத்துட்டா மக்கள் தேர்தல் நேரத்தில் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
அந்த நம்பிக்கை வந்து ஆட்சியாளர்களுக்கு இருக்குது. எப்படின்னா இப்போ எந்த ஒரு குற்றத்தையும் பணத்தை வச்சு மூடிடலான்னு நினைக்கிறாங்க. கடந்த காலங்களில் நீண்ட காலமாக இந்த இதுதான் நடந்திருக்கு. இப்போ ஒரு தெருவில் நுழைய விடலைன்னா தம்பி 500 கொடுக்குற இடத்துல 1000 கொடுத்துப்பாரு, இன்னும் கோபமாக இருக்கான். இப்போ 2000 கொடுத்துப்பாரு. அதுதான் நடக்குமே ஒழிய அது நிவாரண நிதி போதுமானதா சார்? நிவாரண நிதி போதுமானதா அறிவித்துள்ள போதுமானதா போதாதான்னு இல்லை. இது எப்போ கொடுக்க ஆரம்பிப்பீங்க, எப்போ கொடுத்து முடிப்பீங்க, அதான் என்னோட கேள்வி. இப்போ 6000 சரி 6000, அந்த 6000 எப்போ தொடங்கி எப்போ முடிப்பீங்க, எத்தனை வீட்டுக்கு கொடுப்பீங்க, அதான கேள்வி. அதுதான் இப்போ முக்கியமானது. அது உடனே கொடுத்து உடனே முடிப்பீங்களா? பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.